ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விஷ்ணு ஆன்லைன் இருக்காங்க. நான் உங்கள் ஹரி. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரீம்ன்ற ஒரு வாய்ஸ் அசிஸ்டண்ட், அதாவது ஜார்விஸ் மாதிரி. அதுக்கிட்ட நம்ம என்ன கொஷின் கேட்டாலும் அது சொல்லலாம். அதுக்கு லிமிட் கிடையாது. அதுக்கிட்ட நம்ம என்ன கொஷின்ஸ் வேணால் கேட்கலாம். இதுதான் அந்த எக்ஸ்ட்ரீம் அசிஸ்டண்ட். இப்போ வந்து நான் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அந்த ஆப்போட லிங்க்கை உங்களுக்கு கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் இந்த ஆப்பை கூகுள் ப்ளேயில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஆப்புக்குள்ளே போனால் வாங்க. இந்த ஆப்குள்ளே போனோடனே இப்படி தான் இருக்கும். முதல்ல சைன்இன் கேட்கும். டிவைஸ் அசிஸ்டண்ட் இதை போட்டுக்கணும். ஓகே கொடுத்துக்கணும். ஓகே கொடுத்துக்கணும். அதில் போய் நீங்கள் எக்ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணிக்கணும். இங்கே எக்ஸ்ட்ரீம் இருக்கு, சூஸ் பண்ணிக்கணும். அப்போதான் ஓகே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ப்ளீஸ் அலோ ஆல் பர்மிஷன். எக்ஸ்சேஞ்ச் நீட்ஸ் பர்மிஷன் டு கேரி out basic commands. Please grant all the permissions. Cool right now, please grant. ஓகே, எல்லா இடத்துக்கும் அலோ கொடுத்துருங்க. டேப் கண்டினியூ பண்ணுறதுக்கு டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணுங்கள் மொபைலில். அது வந்து இப்படி வரும். யுவர் நேம் போட்டு உங்கள் நேம் போட்டுக்கோங்க. போட்டு உங்களை என்ன கால் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் அந்த நேம் எழுதிக்கலாம். நான் வந்து சார் அப்படின்னு போட்டேன். இப்போ இங்கிலீஷ், உங்களுக்கு இங்கிலீஷ் தான் வேணால் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் தமிழ் எது வேணால் அது உங்கள் இது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஹோம் இப்படி பேக் போகலாம். சேஞ்ச் தி ஹாட் வேர்ட் இதோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஹலோ, நவ் லெட்ஸ் கோ. இப்போ வந்து நான் இப்போ இப்படி சொல்கிறேன். ஹாய் அப்படின்னு கொடுக்குறேன். அது வந்து இப்படி பதில் சொல்லணும். என்ன கொஸ்டின் கேட்டாலும். இதுதான் எக்ஸ்ட்ரீம் ஜார்விஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம வந்து வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட்டடாகி உங்களுக்கு வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட ஆப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் கூகுள் ப்ளேயில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.